Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்தியான மசாலா சுண்டல் பார்க்க போறோம். மசாலா சுண்டல்னா என்னென்ன சேர்த்திருக்கேன் அப்படின்றது வீடியோக்குள்ள பாருங்க. இது பாத்தீங்கன்னா ரெட் பீன்ஸ் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப ஹெல்தியான ஒரு சுண்டல். அதை வந்து நம்ம குழம்பு மாதிரியும் வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி சுண்டல் வகையாகவும் சாப்பிடலாம். இது நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 3 hours ஊற வச்சிரலாம். அதுக்கு அப்புறமா நம்ம சமைக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிட்டு நம்ம 5 விசில் விட்டு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மசாலா சுண்டல் தாளிக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆனியன் வந்துட்டு பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். கேரட் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். மாங்காய் வந்துட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரை கிரேப்ஸ் வந்து ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் அண்ட் தேவையான அளவு உப்பு. ரெட் பீன்ஸ் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகா, ஆனியன் அண்ட் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா இப்போ வணக்கிக்கலாம். மைல்டாக வணக்கினா போதும். இப்போ லைட்டாக வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான கேரட் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். இப்போது முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து மாங்காய் வந்து இப்போ ஆட் பண்ணிட்டேன். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்ல ஸ்வீட்னஸ் கொடுக்கும் நமக்கு. இதில் வந்து இப்போ என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா கேரட், மாங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கனால நமக்கு புளிப்பு, இனிப்பு எல்லாமே கலந்துருக்கும். இப்போது வேக வச்ச ரெட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ரெடி ஆகிடும். ஃபைனலாக வந்துட்டு விருப்பப்பட்டால் நம்ம தேங்காய் துருவல் தூவிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு சுண்டலில் தேங்காய் துருவல் போட பிடிக்கும். ஸோ அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா டேஸ்டான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மசாலா சுண்டல் வந்துட்டு நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு எல்லா வகையான சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.